பட்டு ம். பக்கத்து வீட்டு பாட்டி உடம்பு சரியில்லைன்னு கேஷ் கேட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ மருந்து வாங்கணுமாம்மா. பாவம் அவங்களுக்கு தான் யாரும் இல்லைல்ல, இந்த கேஷை கொடுத்துரு. சரிங்க. நான் குடுத்துடுறேன். ஓகே. என்னங்க, நீங்க மந்த் ஆன் மந்த் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு காசு அனுப்பிட்டு இருக்கீங்கல்ல, ஆமாம். அவங்களுக்கு கேஷ் வரலன்னு அவங்க ரிமைண்டர் கால் பண்ணாங்கங்க. ஐயோ! ஒர்க் விஷயமா மறந்துட்டேன். இன்னைக்கு ஈவினிங் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறேன். சரிங்க. ஓகே. என்னங்க, உங்க ஃப்ரெண்டு விக்கி லைன்ல இருக்காரு. சொல்லு மச்சான். 10,000 சரிடா போட்டு விடுறேன். என்னங்க, நான் ஒண்ணு சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்படியே எல்லாருக்கும் வாரி வாரி குடுத்துட்டு இருந்தீங்கன்னா, நாளைக்கு நம்மளுக்கு ஒண்ணும் இருக்காது. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். நம்ம பணத்தை எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். நம்ம அன்னைக்கு கஷ்டப்பட்டப்போ நிறைய பேர்த்துக்கிட்ட போய் பணம் கேட்டோம். ஆனால் அவங்கக்கிட்ட பணம் இருந்துமே நமக்கு ஹெல்ப் பண்ணல. சரியா? நம்ம பண்ணுற நல்லது எல்லாமே நம்ம குழந்தைகள தான் போய் சேரும். இப்போ இருக்கிற வரைக்கும் 4 நல்லதையாவது சம்பாரிச்சுட்டு போவோம்.